வெல்கம் டு ஏகேஎஸ் நாட்டுக்கோழி ஃபார்ம். ஜனவரி மாதம் 2024 இப்போ தொடங்கியிருக்கு. ஸோ நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எந்தெந்த கோழி விற்கிறதுக்கு இருக்குது, அதாவது ஜனவரி மாதத்தில் விற்க வேண்டிய கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த கோழி இப்போ வந்து விற்கிறதுக்கு கிடையாது. ஸோ இது எனக்கு முட்டை யூஸஸ்க்காண்டி நான் வச்சுருக்கேன். ஏன்னா முட்டை நிறையா பேருக்கு நான் கொடுத்துட்டே இருக்கிறதுனால. நம்மள்ட்ட தாய்க்கோழி வந்து பார்த்திங்கன்னா 180 கோழி இருக்குது. 180 கோழிக்கும் ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 150 முட்டைகள் இல்லை 140 முட்டைகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஹேச்சிங் கிடையாது, சரிங்களா? எல்லாமே ஹேச்சிங் கிடையாது, ஒன்லி டேபிளுக்கு மட்டும்தான் நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதத்துக்கு வந்து நம்ம விற்கக்கூடிய கோழிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 மந்த்து 2 மந்த்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த் கோழி. ஸோ இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 40 நாட்கள் ஆயிடுச்சு, சரிங்களா? நம்மள்ட்ட வந்து 30 நாட்களுக்கு அப்புறம் தான் நான் வந்து கோழியை வந்து விற்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த கோழிகள் அனைத்துமே வந்து 40 நாட்கள் ஆகிட்டு இதை வந்து நான் விற்பனைக்கு வச்சுருக்கேன், சரிங்களா? இதோட எம்ஆர்பி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் விலையை வந்து 150 ரூபா. தமிழ்நாடு முழுவதுமே வந்து டெலிவரி வசதி செய்து தரப்படும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து டெலிவரி வசதி செய்து தரப்படும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில், அதாவது நான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு, திருவாரூர், நாகப்பட்டினம், இங்கிட்டு திருச்சி, அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நேரில் எடுத்துக்கொண்டே கொடுப்போம். ஸோ அது இல்லாமல் வேறு வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு நாங்கள் வந்து டெலிவரி ட்ரெயினில் பண்ணித்தரோம், சரிங்களா? அதில் எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. ஏன்னா எல்லா பேருக்குமே டவுட்டு, ப்ரோ நீங்கள் வந்து நாங்கள் வந்து பே பண்ணிட்டா நீங்கள் வந்து டெலிவரி பண்ணிங்கன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறாங்க. என் வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை, இந்த சண்டைக்கோழி அதெல்லாம் வச்சு வளர்த்துட்ருக்காங்களா, அவங்க சொல்லுவாங்க, நிறைய பேர் கமெண்ட் அதில் பண்ணுவாங்க, ப்ரோ நான் கோழி ஆர்டர் பண்ணியிருக்கேன், கோழி வரவே இல்லை, கோழி மாற்றி வந்திருக்கு அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதே டவுட்லேருந்து ஒரு 2-3 பேர், ஒருத்தங்க வந்து சென்னையில் இப்போ லேட்டஸ்ட், இப்போ நேற்றுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர்லேருந்து ஒருத்தர் கோழி வந்து ஆர்டர் பண்ணார். அப்போ அவர் 5 கோழி ஆர்டர் பண்ணார். அப்போ கூட அவர் சொன்னார், இந்த மேட்ரு சொன்னார். நான் சொன்னேன், ப்ரோ நீங்கள் என்கிட்ட இன்றைக்கி சாயந்தரம் 4 மணிக்கு பே பண்ணிங்கன்னா மார்னிங் காலையில் 4 மணிக்கு உங்களுக்கு கோழி அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி அவர் வந்து ஆர்டர் பண்ணார். திரும்ப அவருக்கே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா எல்லா பேருமே இப்போ மோசடி நடக்குது, பட்டு எங்கெங்கே நடக்குதோ அது நமக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து பண்ணை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கள்கிட்ட அந்த வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படி டவுட்டாக இருக்க நண்பர்கள் நேர்லேருந்து வாங்கிட்டு போங்க, சரிங்களா? நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே நாங்கள் வந்து டெலிவரி வச்சுருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த எல்லா ஊருக்குமே நாங்கள் வந்து டெலிவரி வச்சுருக்கோம். இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 சிக்கு இருக்குது. எல்லாமே வந்து 1 மந்த்து தாண்டிடுச்சு. ஸோ எல்லா வேக்சினும் அங்கே வந்து எடுத்துட்டோம். ஐபிடியில் வந்து லசோட்டா, ஐபிடி, அது இல்லாமல் அம்மன் நோய்க்கு உள்ளதும் எடுத்துட்டோம். இப்போ வந்து 40 நாட்கள் 38வது நாளுக்கு வந்து நாங்கள் வந்து குடல் புல் நீக்கத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மருந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து கோழி குஞ்சுகள் அனைத்துமே நல்லா ஹெல்த்தாக இருக்கும். ஸோ கைராளி கோழி வந்து முட்டை ப்ரொபஸ்க்காண்டி உள்ள கோழி, சரிங்களா? நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ப்ரோ இது வந்து கறிக்கு கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், முட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பேர் வந்து டவுட்டில் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து டவுட்டில் வந்து ரொம்ப நேரம் டைம் பாஸ் பண்ணி என்கிட்ட பேசிட்டு வந்து நிறைய பேர் வாங்குற மாதிரி பேசுவாங்க, ஆனால் வாங்க மாட்டாங்க. ஸோ அது அவங்கவுங்களோட டவுட்டு. ஆனால் இந்த கோழி வந்து பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து முட்டை பர்பஸுக்கு சூப்பராக இருக்கும், சரிங்களா? கரெக்டாக அது 4 மாதம் 5 மாதத்துலேருந்து இது வந்து முட்டை விட தொடங்குறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. 5 to 6க்குள்ளே அது வந்து தொடங்கிடும். சில கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா 4.5 மாதத்துலேருந்து விட ஆரம்பிக்கும். அதில் ஏதோ ஒரு கோழி வந்து விட ஆரம்பிக்கும். எல்லாமே விடும்னு நான் சொல்ல முடியாது. யாருக்காவது தேவைன்னா எங்களை டைரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப்பில் யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம். இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு, நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்லேருந்து பார்த்துட்டு, ப்ரோ நீங்கள் விற்கிறதுக்கு போட்டிருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதில் கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. பட் வந்து செப்பரேட்டாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. டைரெக்டாக எனக்கு கமெண்ட் பண்ணுறதோடு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உடனே வந்து நம்ம வந்து பேசிக்கலாம். கமெண்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதிலே வந்து கேட்பாங்க, எம்ஆர்பி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஃபோட்டோ காட்டுங்க, அந்த சிக்கோட ஃபோட்டோ காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வெயிட் எவ்வளோ இருக்குன்னு கேட்டு சொல்லுவேன். அதாவது வந்து ஆக்சுவலி இந்த டைம் பாஸ் பண்ணுறது, சரிங்களா? கோழி எடுத்து வளர்க்குறவங்க டைரெக்டாக கால் பண்ணுவாங்க, டைரெக்டாக பேசிடுவாங்க. இந்த டைம் பாஸ் பண்ணுறவங்க தான் வந்து வெயிட்டு எல்லாமே கேட்பாங்க. என்கிட்ட ஒருத்தரோட முட்டை வந்து பெருசாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறது மாதிரி. ஏன்னா நான் வந்து முட்டையை வந்து பெருசாக கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, சரிங்களா? இது நாட்டுக்கோழி முட்டை எவ்வளோ சைஸில் இருக்கும். நான் வந்து வேறு பிராண்டு முட்டையாக வச்சுருக்கேன். பெருசாக கொடுக்கறதுக்கு நான் வந்து வாத்து முட்டையாக வச்சு கொடுக்க முடியும். ஸோ எல்லா பேருக்குமே அந்த ஒரு டவுட்டு வரும். நாட்டுக்கோழி எவ்வளோ சைஸ் கொடுமா அவ்வளோ சைஸுக்கு தான் ஓடும், சரிங்களா?
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தேங்க்